ஹலோ வியூஸ், நான் பிரிவு. இன்றைக்கி இந்த பகுதியில் தமிழ்நாடு இந்தியன் அட்மிஷன் 2021 நம்ம ப்ரீடேட் கட் ஆஃப் பார்த்துருக்கோம். ப்ரீடேட் கட் ஆஃபில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காலேஜ் பார்த்திங்கன்னா சென்ட்ரல் எலக்ட்ரோகெமிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் சிக்ரி காரைக்குடியில் இருக்குது. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன். இது வந்து எலகம்பச்சேரியார் கேம்பஸ்லேயே அவைலபிளாக இருக்குது. இந்த காலேஜோட கவுன்சிலிங் கோட் பார்த்திங்கன்னா 5012. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் தான் அவைலபிளாக இருக்குது. அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கான ப்ரீடேட் கட் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்கு பார்க்கலாம். வீடியோக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தாலும் சேனல் பண்ணிக்கோங்க. லேட்டஸ்ட் அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ எல்லாமே எங்கே சேரும். இங்கே ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் என்ன டிபார்ட்மெண்ட் இருக்குன்னா கெமிக்கல் அண்ட் எலக்ட்ரோகெமிக்கல் இன்ஜினியரிங் செல் சப்போர்ட்டிங் கோர்ஸு. உங்களுக்கு ஓசியை பொறுத்தவரைக்கும் 2019 உங்களுக்கு 190.5, 20 உங்களுக்கு 190 வரைக்கும் இருக்குது. பட் 21 உங்களுக்கு 193 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தென் பிசிஎம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2019 உங்களுக்கு 189, 20 உங்களுக்கு 189.5, தென் 21 உங்களுக்கு 192.295 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தென் பிசிஎம் பொறுத்த வரைக்கும் 2019 உங்களுக்கு 187.5, தென் 20 188, தென் 21 உங்களுக்கு 191.66 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தென் எம்பிசி பொறுத்த வரைக்கும் 2019 185.5, தென் 20 உங்களுக்கு வந்து 182.5 வரைக்கும் போயிருச்சு. தென் 21 உங்களுக்கு 190 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தென் எஸ்சியை பொறுத்த வரைக்கும் 2019 175, தென் 20 173.5, தென் 21 உங்களுக்கு 186.795 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தென் எஸ்சியை பொறுத்த வரைக்கும் 2019 உங்களுக்கு 162.5, 20 உங்களுக்கு 151.5, தென் 21 உங்களுக்கு 179.575 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தென் எஸ்டி பொறுத்த வரைக்கும் 2019 அலங்கிட்டாவில் 20 உங்களுக்கு அலங்கிட்டாவுக்கு வாய்ப்புகள் இல்லை. தென் 20 அலங்கிட்டாவில், தென் 21 உங்களுக்கு அலங்கிட்டாக வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நம்ம இந்த சிக்ரியில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதுதான் இந்த கட் ஆஃப் வந்து உங்களுக்கு செல்ஃப் சப்போர்ட்டிங் கோர்சஸ்னால உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய இந்த அளவுக்கு இல்லை. பட் ஆனால் டாப்பில் தான் கட் ஆஃப் இருக்குது. உங்களுக்கு ட்ரை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இது வந்து செல்ஃப் சப்போர்ட்டிங் கோர்ஸ், எய்டட் கோர்சஸ் கிடையாது. செல்ஃப் சப்போர்ட்டிங் கோர்சஸை அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. மேற்கொண்டு உங்களுக்கு வேறு ஏதாச்சும் காலேஜை பற்றி தகவலோ டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் வேறு இடத்துல சந்திக்கிறேன். தேங்க்யூ.